ஹலோ அமிங்கோஸ் அண்ட் அமிங்காஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான் கெஸ் தி சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவிஸ் ஒன்று வந்து பார்த்து வச்சிருக்கேன். இந்த கெஸ் தி சவுண்ட் குவிஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு சவுண்ட் பிளே ஆகும். அதுக்கு ஒரு 4 ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த 4 ஆப்ஷன்ல இந்த சவுண்ட் எந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கரெக்டா கெஸ் பண்ணணும். அதுதான் இந்த கெஸ் தி சவுண்ட். Which scream is real? Gada gadi gada gada. Aram sam sam. Ching tabak dum dum. இந்த வெப்சைட்ல நான் பார்த்துருக்கிற குவிஸ் மட்டும் இல்லாம நான் யூடியூப்லயும் நிறைய கெஸ் தி சவுண்ட் வீடியோஸ்லாம் வந்து பார்த்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் எவ்வளவு சவுண்ட் வந்து கரெக்டா கெஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. ஸோ அமிங்கோஸ் அண்ட் அமிங்காஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்து வச்சிருக்கிற வெப்சைட் வந்து இந்த வெப்சைட் தான். இது இல்லை இருக்கா இல்லையா? இதுதான் நினைக்கிறேன். ஆமாங்க கைஸ், இதுதான் இந்த வெப்சைட். சரி வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் அந்த சவுண்டு என்ன சவுண்டுன்னு வந்து கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் சவுண்டு ஏ இருங்க, இன்னொரு வாட்டி கேட்போம். இந்த சவுண்டு வந்து அந்த பூனைலாம் வச்சு விளையாடும்ல, இப்படி ஒன்று டோரில் ஏதோ இது இந்த ஃபோட்டோவில் இருக்கே, அது பேர் என்ன? டோர் ஸ்ப்ரிங் போல், அதுதான் நினைக்கிறேன். கரெக்ட் சவுண்டு பேப்பர் டவலா? சவுண்ட்ஸ் ராங்கா? அப்போ அந்த சவுண்ட் இல்லையா அது? சவுண்டு பி. சவுண்டு பியை திரும்பி கேட்போம். தண்ணி கொட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சாலிடான மேட்டர். எப்படின்னா ஹாலோவான மேட்டராக இருக்க வாய்ப்பு இல்லை. எப்படியும் இந்த கியூபுலாம் அந்த மாதிரி சத்தம் கேட்காது. ஏதோ ஐஸ் கட்டியா இல்லை ஜீனியான்னு தெரியல, இதுவும் அந்த மாதிரி சத்தம் கேட்காது. ராக்ஸ் இல்லைன்னா பாப்கார்ன், இது ரெண்டுத்துல தான் ஏதாச்சும் ஒன்றா இருக்கணும். நான் ராக்ஸ்ன்னு தான் நினைக்கிறேன். பாப்கார்ன். தோத்துக்கிட்டே இருக்கியடா, ஒன்று கூட நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கல. நான் அப்பயே கெஸ் பண்ணேன், தேட்டரில் இந்த மாதிரி சவுண்டை தான் கேட்கும் பாப்கார்னை கொட்டும் போது அப்படின்னு. சரி, ராக் ஒரு ஹார்டான மெட்டீரியல், அதான் வரையும் போது கிளுகிளுன்னு சத்தம் கேட்கணும், ராக்கை சூஸ் பண்ணேன். அது ராக் இல்லை, அது பாப்கார்ன். அடுத்தது சவுண்ட் சி. இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னென்ன ஆப்ஷன் இருக்கு? லைட்ரு, டின்னு, ஸ்டாப்லரு, அப்புறம் அந்த ஹோல் பஞ்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த லைட்டரோட ஃபிளிக்கு தான் அந்த மாதிரி சத்தம் கேட்கும். லைட்டரோட ஃபிளிக்குன்னு தான் நினைக்கிறேன். சரி, கொடுத்து பார்ப்போம். அப்பாடியோ, ஒரு பாயிண்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம். மொத்தமாக எத்தனை பாயிண்ட் தான் இந்த வீடியோவில் நம்ம ஜெயிக்கிறோன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு பாயிண்ட் ஜெயிச்சிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பாயிண்ட் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருங்க. டைம் லைன் போட்டு அப்டேட் பண்ணுங்க. நான் இந்த டைமில் நான் இவ்வளோ பாயிண்ட் ஜெயிச்சேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு பாயிண்ட் தான் ஜெயிச்சிருக்கேன். மேபி நீங்கள் 3 பாயிண்ட் கூட ஜெயிச்சிருக்கலாம். அதனால அப்டேட் பண்ணுங்க. சவுண்ட் சி நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் சவுண்ட் டி. சவுண்ட் டி என்னவா இருக்கும் கேட்போம். என்னடா இப்படி குழப்புறீங்க? இன்னொரு வாட்டி கேட்போம். சவுண்ட் ட்ரிம்மர் வந்து இதை விட ஹார்டாக சவுண்ட் இருக்கும், அதனால ட்ரிம்மராக இருக்க வாய்ப்பு இல்லை. எலக்ட்ரிக் டூத் ப்ரஷ் நான் யூஸ் பண்ணது இல்லை. தேனி சவுண்டு மாரியும் இது இல்லை. தேனி சவுண்டெல்லாம் இது இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது இந்த வீட் வேக்கர் தான் நினைக்கிறேன். சரி, கொடுத்து பார்ப்போம். இதுதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பி ஹைவா ஃபிளாஷ்பேக். ஒருவேளை தேனி கூடுல இப்படிதான் சத்தம் கேட்கும் போல இருக்கு. நம்ம எங்க தேனி கூடுக்கு போயிருக்கோம். சரி, நம்ம அடுத்ததுக்கு போவோம். சவுண்ட் இ. சவுண்ட் இ என்னது? ஏதோ எரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது, ஆனா அது இந்த 4 ஆப்ஷன்லயுமே இல்லை. திரும்பி கேட்போம். எனக்கு தெரிஞ்சு இது ரெயின் மாதிரி தான். ரெயின் மாதிரியும் கேட்குது, பேக்கன் மாதிரியும் கேட்குது. ஏதோ பொறிக்கிற மாதிரி தான் சத்தம் கேட்குது. சிலுக்கு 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 சிலுக்குன்னு. ரைஸ் கிறிஸ்பீஸ்னு ஒன்று போட்டிருக்கானோ பாருங்க, அதுவும் அந்த மாதிரி தான். பாலில் போட்டு அப்படியே ஊறும் போது இந்த மாதிரி தான் வந்து சத்தம் வரும். அதுவா கூட இருக்கலாம். ரைஸ் கிறிஸ்பீஸ்னு போட்டிருக்கான், ஆனால் ஃபோட்டோவில் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ரெயினாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம என்னன்னு நினைக்கிறோமோ அதுன்னு நினச்சி நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான். நம்ம அதனால இந்த வாட்டி என்ன பண்ணுறோம், எனக்கு நல்லா ஷோராக தெரியும் இது வந்து ஏதோ பொறிக்கிற சத்தம் தான். அதனால இதில் பொறிக்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக்கன். அதனால அதாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. நம்ம பேக்கனே கொடுத்து பார்ப்போம். கரெக்டான பதில். சரி, வாங்க நம்ம சவுண்டு எஃப்க்கு வந்து போவோம். இந்த வாட்டி நம்ம வந்து எப்பயும் போல வந்து ஃபர்ஸ்ட் சவுண்டை கேட்டுட்டு வந்து பிக்சர்ஸ் வந்து பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிக்சரை பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் சவுண்டை போய் கேட்போம். வாங்க, ஃபர்ஸ்ட் இருக்கிறது பிரிண்டர், அடுத்தது வந்து டிஷ் வாஷர், ஓகே. அடுத்தது ரிவால்விங் டோர்னா இது போல, ஓகே. அடுத்தது விண்ட்ஷீல்ட் வைப்பர்ஸ், ஓகே. எனக்கு தெரிஞ்சு
வாங்க போயிட்டு சவுண்டை கேட்போம். ஏப்ரல் ஃபூல். என்னடா ஒண்ணுமே கேட்கல. இருங்க இன்னொரு வாட்டி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது விண்ட்ஷீல்ட் வைப்பர் மாதிரி தான் கேட்குது. ஆனால் பிரிண்டர்லேயும் பிரிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி தான் சத்தம் கேட்கும். ஆனால் நான் விண்ட்ஷீல்ட் வைப்பர்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுவாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால நான் விண்ட்ஷீல்ட் வைப்பர்னு வந்து கொடுக்குறேன். விண்ட்ஷீல்ட் வைப்பர் கரெக்ட். ஏன் கத்துற? எஸ், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டேன். மொத்தம் எத்தனை கெஸ் பண்ணேன்? மொத்தம் நான் வந்து 3 கெஸ் பண்ணியிருக்கேன் 6ல். நீங்கள் எவ்வளோ கெஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க நம்ம இப்போ யூடியூபுக்கு போவோம். ஒட்ட கேக்குறான் பாத்தியா? ஏய் ஏறாரா ஐயோ ஒர்க் ஆக மாட்டேங்குதே. வாட் டு யூ ஹியர்? எனக்கு என்ன கேட்குது? எல்லா மாதிரியும் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு இருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த ஹாம்ஸ்டர் ஓடுறதா வந்து இருக்கலாம். வேற என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஹாம்ஸ்டர் ஓடுது. இங்கே ஒரு தாத்தா ஒருத்தர் ஊஞ்சல் ஆடுறாரு. அதுக்கு அடுத்தது இந்த கேட்டு திறக்கிறது. இதை மாதிரி எனக்கு வந்து தெரியல. அதுக்கு அடுத்தது இந்த குதிக்கிறது ட்ராம்போலின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதில் இந்த ஹாம்ஸ்டர் ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து ஹாம்ஸ்டர் வந்து வச்சுருந்தேன். அதனால் நான் ஹாம்ஸ்டர்னு தான் நினைக்கிறேன். என்ன ஆன்சர்னு வந்து பார்ப்போம். ஹாம்ஸ்டர் ஹாம்ஸ்டர் தொடர்ந்து தொடர்ந்து வேற சத்தம் கேட்குது. அதை வேற நீங்கள் நோட் பண்ணும். ஹாம்ஸ்டர் கரெக்ட். 4 பாயிண்ட். நான் நடுவில் பாயிண்ட் மறந்துட்டேன்னா நான் வீடியோ கடைசியில் நான் எடிட் பண்ணி எவ்வளோ பாயிண்ட்னு சொல்கிறேன். ஏன்னா நடுவில் தப்பாக பாயிண்ட் சொல்லிட்டு இருக்க போகிறேன். இப்போதைக்கு நான் வந்து 4 பாயிண்ட். நம்ம அடுத்தது பார்ப்போம் வாங்க. இந்த சவுண்டில் எனக்கு இது வாஷிங் மிஷினா? வாஷிங் மிஷின் மாதிரி தெரியல. மேபி வேக்கம் கிளீனராக வேணா இருக்கலாம். கார் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியும் இல்லை, மிக்சி மாதிரியும் இல்லை. இருங்க இன்னொரு வாட்டி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேக்கம் கிளீனர்னு தான் வந்து நினைக்கிறேன். இனிமேல் நம்ம வந்து திரும்பி கேட்கக்கூடாது. அது வந்து சீட்டிங். ஒரே வாட்டியிலே கேட்டு கெஸ் பண்ணணும். அதுதான் உங்களுக்கும். நான் இனிமேல் ஒரே வாட்டி தான் கேட்க போகிறேன். அந்த ஒரு வாட்டிலே வந்து கெஸ் பண்ண போகிறேன். திரும்பி நான் கேட்க போகிறதில்ல. அதேமாரி நீங்களும் திரும்பி கேட்கக்கூடாது. திரும்பி வந்து கேட்டால் அதனால் இனிமேல் ஒரே வாட்டி தான் கேட்கணும். அந்த ஒரே வாட்டிலே கெஸ் பண்ணணும். நான் இது வந்து வேக்கம் கிளீனர்னு வந்து கெஸ் பண்ணுறேன். என்னவா இருக்குன்னு பார்ப்போம். ஓட்டுங்க. வேக்கம் கிளீனர் கரெக்ட். வேக்கம் கிளீனர் தான் அந்த சவுண்டு. ஓகே, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். இப்போ எவ்வளோ பாயிண்ட்டு? 5 பாயிண்ட்டு. நான் மொத்தம் 5 பாயிண்ட் எடுத்திருக்கேன். எத்தனைக்கு? 5. அதில் ஒரு 3, இதில் ஒரு 2, 8க்கு 5. பரவாயில்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். சொன்னேன் சார், சொன்னேன். Guess the sound full video Padanam new. நான் தான் சார் சொன்னேன். ஆனா முடியல சார். ஏன் முடியல? ஏன்னா Full video 60-minute Uruku. மோட்டர் சைக்கிள் இல்லை, ராட்டமும் இல்லை, எலக்ட்ரிக் டூத் இல்லை, ஹெலிகாப்டர் நம்ம அடுத்த சவுண்ட் கெஸ் பண்ணலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இது டின்னு தான். அதனால இது டின்னா இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் டின்னு தான் நினைக்கிறேன். எத்தனை பாயிண்ட் நான் வந்து தெரியல. நான் இங்க எங்கேயாச்சும் எடிட்டிங்ல வந்து போடுறேன் எத்தனை பாயிண்ட். நீங்க எத்தனை பாயிண்ட்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அடுத்த சவுண்டை கெஸ் பண்ணுவோம். இதே இது நம்மளுக்கு அதுலயும் வந்துச்சு. ஞாபகம் இருக்கு, அந்த வெப்சைட்லயே வந்து ரெயினா இல்ல பீக்கனா. ஆனா வேற 2 ஆப்ஷன் வந்துச்சு. பீக்கன் தான் நினைக்கிறேன். அதுல நான் பீக்கன் தான் கொடுத்தேன். இதுலயும் எனக்கு பீக்கன் மாதிரி தான் சத்தம் கேட்குது. ரெயினா ஏமாந்துட்டேடா. அதுக்கு தான் ஜெயிச்சிட்டோன்னு வந்து மெதப்புலே இருக்கக்கூடாது. அப்பதான் இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் எடுப்பேன். ஒரு பாயிண்ட் போச்சே, தோத்துக்கிட்டே இருக்கீடா. யாரும் வாயில எதையோ போட்டு கலக்கு வெல்ற மாதிரி தான் கேட்குது. நான் கெஸ் பண்ணது இதுல சுத்தமாவே இல்லை. நான் குமார் அவசரப்பட்டிய. எனக்கு தெரிஞ்சு மேபிலாம் இல்லை. இதுதான் இந்த தண்ணியில சலக்கு நடக்கிறதா. தண்ணியில நடந்தாதான் இப்படி சலக்கு நடக்கிறப்பதான் அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்கும். அதனால இது வந்து ஷூல தண்ணி வச்சு நடக்கிறதா. நான் போடுங்க, கீழே போடுங்க, ஷூல தண்ணி வச்சு நடக்கிறேன் அப்படின்னு. வாக்கிங் ஆன் வாட்டர்னு போடுங்க. பேரே படம் முட்டான். சரி பரவாயில்ல, கரெக்ட் ஆன்சர். நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கீங்க எனக்கு கமெண்ட்ல வந்து போடுங்க. டைம் லைன் போட்டு நான் வந்து இந்த டைம் லைனில் நீங்கள் கண்டுபிடிச்சதில் நான் வந்து எடிட்டில் எப்படி போட்டிருப்பேன். நான் வந்து அந்த டைமில் எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருக்கேன். நீங்களும் வந்து எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருக்கீங்கன்னு எனக்கு வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எனக்கு காம்படிஷன் எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்க்கலாம். என்னை விட அதிக பாயிண்ட் எடுத்துருக்கீங்களான்னு பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குவிஸ் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான குவிஸ். நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கெஸ் பண்ண போகிறோம். அதுக்கும் முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோவில் வந்து கெஸ் தி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்க்க போகிறது இல்லை.
ஏன்னா கெஸ்தி சவுண்டே வந்து 30 நிமிஷம் வந்துச்சு. நான் இதில் கெஸ்தி இன்ஸ்ட்ருமெண்ட்டும் போட்டேன்னா வீடியோ வந்து 60 நிமிஷம் மேலே போயிடும். நான் கெஸ்தி சவுண்டே வந்து கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். கெஸ்தி சவுண்ட் செக்மெண்ட்டில் மொத்தம் 26 சவுண்ட் இருந்துச்சு. நான் அதில் 20 சவுண்ட் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தேன். நான் அந்த கெஸ்தி சவுண்ட் யூடியூப் வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் போயிட்டு எவ்வளோ சவுண்ட் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து போடுங்க. சரி வாங்க நம்ம திரும்பி வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா கெஸ்தி சவுண்ட் வந்து இருக்குது. அனிமல் சவுண்ட்ஸ்லாம் வந்து கெஸ் பண்ணுறதுலாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சில்லியாக இருக்கும். அதனால் நான் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இல்லை இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நீ வந்து கெஸ் தி அனிமல் சவுண்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு 10 லைக் வந்து ஒரு 2 கமெண்ட் பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா நான் இந்த வீடியோ வந்து பார்ட் 2 வந்து பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் அமிங்கோஸ் அண்ட் அமிங்காஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அமிங்கோஸ் அண்ட் அமிங்காஸ் பாய். பார்ட் 2 ஒரு டீசர் தான் இது. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து அனிமல் சவுண்ட்ஸ். என்னடா மாடு கத்துறதெல்லாம் வச்சிருக்கீங்க?